Day 2 லாஸ் வேகாஸ் செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாப் ஹூவர் டேம் போகிறோம். See you guys there. லாஸ் வேகாஸ்லேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த ஐகானிக் சைனில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலான்னு பிளான் பண்ணோம். எதிர்பார்த்த மாதிரியே பெரிய க்யூ. அண்ட் சர்ப்ரைசிங் ஃபேக்ட், இந்த சைனை டிசைன் பண்ணவங்க வந்து காப்பிரைட்ஸ் போடாமல் இந்த சிட்டிக்கே கிஃப்டாக கொடுத்துட்டாங்களாம். காப்பிரைட் பண்ணியிருந்தால் அவங்க ரேஞ்சே வேறு ஆகிருக்கும். சைனில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் IHOP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். IHOP ஸ்டாண்ட்ஸ் ஃபார் இன்டர்நேஷ்னல் ஹவுஸ் ஆஃப் பேன்கேக்ஸ். U.S.A இருக்கிற எல்லா 50 ஸ்டேட்ஸ்லேயுமே இவங்க அவுட்லெட் இருக்குது. ஆல்மோஸ்ட் 1500 அவுட்லெட்ஸ் இருக்குது யூஎஸில் மட்டுமே. ஒன்று சொல்லி தாங்க ஆகணும், நானும் எவ்வளோ ஆம்லெட் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஆம்லெட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் $15, பட் குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி வேறு லெவல். இப்போது ஆன் த வே டு ஹூவர் டேம். 50 minutes drive IHOPலேருந்து. ஹூவர் டேம் 1931 ஸ்டார்ட் பண்ணி 1936 கன்ஸ்ட்ரக்ஷன் கம்ப்ளீட் பண்ணாங்க. இது டெஃபினட்டாகவே ஒரு இன்ஜினியரிங் மார்வல். ஏன்னா இந்த டேமோட ஹைட் வந்து 221 meters அண்ட் லென்த் 380 meters. இந்த டேம் பில்ட் பண்ணதுக்கான மெயின் பர்பஸ் ஃப்ளட் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறதுக்கும். இந்த டேம் எப்படி ஃபேமஸோ அதே மாதிரி இங்கே இந்த சிலை எல்லாமே ரொம்ப ஃபேமஸ். இந்த சிலையெல்லாம் யாரை டினோட் பண்ணுதுன்னா, இந்த டேம் பில்ட் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ண எம்ப்ளாயீஸ் எல்லாருக்காகவும் ஒரு மெமரிக்காக வேண்டி இதை செஞ்சுருக்காங்க. இங்கே வர்றதுக்கு என்ட்ரி ஃப்ரீ தான். ஸோ லாஸ் வேகாஸ் நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த டேம் வந்து பாருங்கள். ஹூவர் டேம் வரும்போது மறக்காமல் அப்படியே அந்த லேக் மீட் லுக் அவுட்டும் செக் பண்ணுங்கள். ஹூவர் டேம்லேருந்து ஒரு சின்ன டிரைவ் தான். லேக் மீட் வந்து கொலராடோ ரிவரில் இருக்கிற ஒரு மேன்மேட் லேக். கண்டிப்பாக நீங்கள் இங்கே எடுக்கிற ஃபோட்டோலாம் இன்ஸ்டாகிராமுக்கு ஒர்த்தான ஒரு ஃபோட்டோஸாக தான் இருக்கும். எங்களோட Day 2 லாஸ்ட் ஸ்டாப் டெத் வேலி நேஷ்னல் பார்க். ஹூவர் டேம்க்கு அப்புறம் இப்போ நெக்ஸ்ட்டு போகிற ஸ்டாப் வந்து டெத் வேலி நேஷ்னல் பார்க். வந்துட்டோம் ஆக்சுவலாக. டெத் வேலி நேஷ்னல் பார்க் தான் யூஎஸ்லேயே ஹாட்டஸ்ட் அண்ட் ட்ரையஸ்ட் ஸ்பாட். அதே மாதிரி யூஎஸில் நைட்டில் டார்க்கஸ்ட் ஸ்பாட்டும் இது தான். ஸோ ஸ்டார் கேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல இடம். அன்றைக்கி நைட்டு வந்து ஸ்டார் கேஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். இன்றைக்கி வந்து Day 3. நாங்கள் வந்திருக்க இடம் வந்து செக்வாயா நேஷ்னல் பார்க். Let's go. செக்கோவா நேஷ்னல் பார்க் 1890 எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க. இது எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கான மெயின் பர்பஸ் வந்து செக்கோவா ட்ரீஸை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி. இந்த செக்கோவா ட்ரீ வந்து ஈஸியாக 3000 வருஷம் வரைக்கும் வாழும்னு சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த பார்க்கோட லார்ஜஸ்ட் ட்ரீ பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஷெர்மன் ட்ரீ. இந்த மரம் ஆல்மோஸ்ட் 2000 வருஷம் ஓல்டு. பை வால்யூம் இதுதான் வேர்ல்டுலேயே பெரிய ட்ரீ. இந்த ட்ரீக்கு கால்மார்க்ஸ் ட்ரீன்னு வேற பேர் இருந்திருக்கு முன்னாடி. உங்களுக்கு டைம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வீக்கெண்ட் நீங்கள் கேம்ப் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணலாம்.
ஒரு மஸ்ட் விசிட் நீங்கள் யூஎஸ் வரும்போது. எங்களோட டே 2 அண்ட் டே 3 இன் யூஎஸ் vlog நம்ம இதோட முடிக்கிறோம். See you guys in the next vlog.